ஹாய் எவ்ரிவன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபிசிக்ஸ் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. பாஸ் ஆகுமோ ஆக முடியாதா, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பாஸ் ஆகணும் அப்படிங்கிறதே நம்ம எய்மாக இருக்கக்கூடாது. நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம எய்மாக இருக்கணும். ஈவன் அது நம்ம நல்ல மார்க் காட்டிலும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். சரி நம்ம பாஸ் ஆயிரும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்காக நம்ம பேஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றது நம்ம படிக்கணும். கரெக்டாக எல்லா சப்ஜெக்ட்டுமே அப்படி தான். அப்படி ஃபிசிக்ஸில் வந்து இம்பார்ட்டண்டான சாப்டர் இதை மட்டும் படித்தா போதும் அப்படி பாஸ் ஆகிறதுக்கு இதை மட்டும் படித்தா போதும் அப்படின்னா சம் சாப்டர்ஸ் இருக்குது. இந்த சாப்டர்ஸ் நீங்கள் கண்டிப்பாக படிச்சுட்டு போகணும். இதை மட்டும் படிக்கணும்னு சொல்லலை, இதெல்லாம் கண்டிப்பாக படிச்சுட்டு போகணும். அந்த மாதிரி சாப்டர்ஸ் இதெல்லாம் அப்படின்னா 1, 2, 5, 8, 9 ஓகேவா. இந்த சாப்டர்ஸில் உள்ள புக் பேக், நான் புக் இன்சைடோ உங்களை எதுவுமே படிக்க சொல்ல, புக் பேக் கொஷின் ஓகேவா. புக் பேக் இம்பார்ட்டன்ட் படித்தாலே நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா we can score 30 to 35 ப்ளஸ் அவுட் ஆஃப் 70 ஓகேவா. இன்க்ளூடிங் ஆல் புக் பேக் ஒன் வேர்ட்ஸ், நம்ம ரெடியூஸ்ட் ஒன் வேர்ட்ஸும் போட்டுட்டோம். அது போக உள்ள ஒன் வேர்ட்ஸும் ஓகேவா. இந்த ஒன் வேர்ட்ஸ்னால் நீங்கள் படிச்சிங்கனாலே ஒன் வேர்ட்ஸே நம்மளுக்கு 7 to 8 மார்க்ஸ் வந்துருப்போகுது ஓகேவா. மேக்ஸிமம் இந்த வருஷம் 10 கூட எதிர்பார்க்கலாம்னு வச்சுக்கோங்க. ஓகே, 8 மார்க்ஸ் நம்ம இப்போ வந்து கேரண்டியாக வச்சுட்டோம் அப்படின்னா இன்னும் 7 மார்க் தான் வேணும் பாஸ் ஆகிறதுக்கு. ஆல்ரெடி நமக்கு தெரியும் பாஸ் ஆகிறது எத்தனை, தியரியில் வந்து உங்களுக்கு 15 out of 70 பாஸ் மார்க் ப்ளஸ் ப்ராக்டிக்கல் வந்து 20 out of 30. இதான் நம்மளுக்கு பாஸ் மார்க். 20 மார்க் இது வந்து நீங்கள் ப்ராக்டிக்கல் ஈஸியாக பண்ணிடுவீங்க. ஸ்கூலில் ப்ராக்டிக்கல் 20 மார்க் ப்ளஸ் இன்டர்னல் 10 மார்க்ஸ் அட்டனன்ஸ் அண்டு அசைன்மெண்ட். அது நம்மளுக்கு ஸ்கூல்லே பார்த்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த தியரி நம்ம 15 மார்க் எடுக்கிறது ஒரு ப்ராப்ளமே கிடையாது. 8 மார்க் நம்மளுக்கு ஒன் வேர்டில் வந்துடுப்போது, மீதி 7 மார்க் நம்மளுக்கு ஒரு 2 மார்க், ஒரு 3 மார்க், ஒரு 5 மார்க் எழுதினாலே we can get என்னது 10 மார்க்ஸ் வந்துடுது. பாஸ் அப்படிங்கிறது நம்ம எய்மாக இருக்கக்கூடாது. we have to score என்னது ஒரு 70% எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட குறைஞ்சபட்ச கோலாகவே இருக்கணும். அதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஃபார் தட் யூ ஹாவ் டு லேர்ன் 1, 2, 5, 8, 9 சாப்டர்ஸ் அண்ட் 10th சாப்டரில் செகண்ட் பார்ட். அதாவது என்ன பார்ட் அப்படின்னா அந்த கம்யூனிகேஷன், ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன், ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷன் இருக்குது அந்த பார்ட் ப்ளஸ் ஒன் வேர்ட்ஸ் ஓகேவா. ஒன் வேர்ட்ஸ் நான் இதோட புக் பேக் தான் படிக்க சொல்லியிருக்கேன். இந்த நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலே ஃபிசிக்ஸ் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ப்ராப்ளம்ஸ் இவ்வளோ மார்க் அதாவது பாஸ் ஆகணும் அப்படிங்கிற ப்ராப்ளம் கூட படிக்கணும் அவசியம் இல்லை. புக் பேக்கில் உள்ளதை எல்லாமே படிச்சிருங்க. யூ கேன் டெஃபினெட்லி ஸ்கோர் 65 to 70% அவுட் ஆஃப் 100 இந்த பப்ளிக் எக்ஸாம் ஓகேவா. தேங்க்யூ.